முழுக்க முழுக்க வெறியோட என் ரத்தத்தை வேர்வையா சிந்தி வளைச்சேன். ரோஹனோட ஞாபகம் வரும்போதுல நான் அப்படியே உடைஞ்சு போய் நின்றுடுவேன். அவன் நினைவை விட்டு ரொம்ப தூரம் ஓடணும்னு நினைச்சான். இந்த சூழ்நிலையில ஒரு தடவை கூட சிவா என்ன தேடி வரல. என்ன காண்டாக்ட் பண்ண கூட அவர் முயற்சி பண்ணல. இந்த காலகட்டத்தில் என்னுடைய மனசு கல்லா மாறி போயிடுச்சு. கடுகடுன்னு பேசுறவளை பார்த்தா இவ திமிர் பிடிச்சவ, இவ மனசு கல்லுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அதே கல்லு தான் வீடு கட்டுறதுக்கு பயன்படுதுங்கிறத எல்லாரும் மறந்துடுவாங்க. காலப்போக்கில் சிவாவை பத்தி யோசிக்கிறதையே நான் மறந்துட்டேன். ஆனா என் பீரோல அவரோட போட்டோவை நான் எப்பவுமே வச்சிருந்தேன். எப்பெல்லாம் நான் தனியா இருக்கிற மாதிரி உணர்றேனும், மற்றவங்க கிட்ட ஏமாறும்போது, கோபம் வரும்போது அந்த படத்துக்கிட்ட போய் நின்று பேசி என் மன வலியெல்லாம் தீர்த்துக்குவேன். எங்க உன் அப்பா மாதிரி நீயும் கொள்கை லட்சியனும் வாழ்க்கை கெடுத்துக்குவியோன்னு நான் ரொம்பவும் பயந்து உனக்கு தடை விதிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா அதே சமயத்துல உன் அப்பாவை பத்தி நீ நல்ல அபிப்பிராயத்துல இருந்த. உன் அப்பா மேல உனக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. அதை கெடுக்க வேணாம் தான் எல்லாத்தையும் நான் மறைச்சேன். பட் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லல, நீ கோவப்படுறேன்னா அதுல நிச்சயம் நியாயம் இருக்கு. அத நிச்சயமா நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். எதிர்பார்க்காம திடீர்னு கடந்த காலம் சிவா உருவத்துல என் கார் மேல வந்து விழுந்துச்சு. அப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. என் கடந்த காலத்தை நிகழ்காலத்தோட இணைச்சு அவரை பத்தின உண்மையை உங்ககிட்ட நான் சொன்னா ஏதாவது விபரீதம் நடந்துருமோன்னு நான் ரொம்பவும் பயந்தேன். ஆனா உண்மை என்னைக்கு சூரிய மாதிரி. மேக கூட்டங்கள் எத்தனை முயற்சி பண்ணாலும் அதை மறைக்க முடியாது. உண்மையை மறைச்சு உன்னை ஏமாத்த நினைக்கல. உன்னை நான் என்னைக்குமே பிரிய முடியாதுமா. உன்னை நான் என்னைக்கு வெறுத்ததே கிடையாது. நீ என்ன பிரியணும்னு நினைச்சாலும் இல்ல வெறுக்கணும்னு நினைச்சாலும் அதை நான் தப்பு சொல்லவே மாட்டேன். ஏன்னா சின்ன வயசுல உங்ககிட்ட நான் சில உண்மைகளை மறைச்சு தப்பு செஞ்சுட்டேன். இந்த உலகத்துல எனக்கு நீதான் முக்கியம். உன் மேல வச்சிருக்கிற அன்பு என்னைக்கு எனக்கு குறையாது. அந்த அன்பு தான் என்ன தோக்கடிச்சிருச்சு. நீங்க ஒண்ணு தோத்து போகலமா. நீங்க தோத்து போகல, நான் தான் தோத்து போயிட்டேம்மா. எப்பவுமே உங்களோட அன்பை புரிஞ்சுக்காம நான் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்கேம்மா. நீங்க செய்யற எல்லாத்துலயும் குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்திருக்கேம்மா. நான் ஒரு தடவை கூட நீங்க ஏன் இப்படி பண்ணீங்கன்னு யோசிக்காம இப்படி எல்லாம் பேசிட்டேம்மா. இல்லடா, என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற உங்களை நான் என்னைக்கும் புரிஞ்சுக்கலையேம்மா. உங்களோட அன்பை புரிஞ்சுக்காம இவ்வளவு நாளா உங்ககிட்ட சண்டை மட்டும் தான் போட்டிருக்கேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா. நீங்க தோத்து போகலம்மா, நான் தான் தோத்து போயிட்டேன். என்னோட அம்மா மனசை நோக்கடிச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்கம்மா.